பழமொழி என்னன்னா வந்து தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்னுங்கிற பழமொழி. இதை வந்து நம்ம இதோட விளக்கத்தை வந்து ஒரு குட்டி ஸ்டோரியை பாட்டு வந்தாலும் இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இது என்ன ஸ்டோரினா, நிறைய பெரிய பெரிய யானையெல்லாம் வந்து ஒரு இதில் வந்து ஒரு கயிற்று போட்டு கட்டி வச்சுருக்காங்க ஒரு இடத்துல. அப்புறம் வந்து அங்கே வந்து அந்த ரோட்டு மேலே வந்து ஒரு மனுஷர் வந்து நடந்து போயிட்டுருக்குறாங்க. என்னடா இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன கயிறாக இருக்குது, இதை வந்து யானை வந்து ஒரே நிமிஷத்தில் அத்துட்டு போயிருமே அப்படின்ட்டு வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அப்புறம் சரி, அப்போ நாம் வந்து இந்த யானையெல்லாம் வச்சுருக்கிறவர்கிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு வந்து அவர்கிட்ட போகிறாரு. போய் நீங்கள் வந்து இந்த யானையில் வந்து ரொம்ப பலசாலியாகிடுது, இந்த சின்ன கயிற்றை வந்து அது வந்து ஒரே நிமிஷத்தில் அத்துட்டு போயிருமே வந்து அப்படின்ட்டு வந்து அந்த மனுஷர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த யானை வச்சுருக்கவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நான் குட்டியிலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ வந்து அதால் வந்து இந்த கயிற்றை வந்து ரொம்ப அத்துட்டு போக முடியாது, நான் வந்து இந்த அது வந்து ரொம்ப குட்டியில் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்புறம் வந்து நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கு, அதனால் அத்துட்டு போக முடியாதனால வந்து அது விட்டுருச்சு. அப்புறம் வந்து பலசாலி ஆனதுக்கப்புறமே வந்து அது வந்து அது அந்த கயிற்றை அத்துட்டு போகிறது வந்து ட்ரையே பண்ணலை அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஓ, இப்படி தான் வந்து மனுஷங்களாம் இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாரு. இப்போது நாம் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தா அதை வந்து நம்மளால் முடியலை அப்படின்னா வந்து அதை வந்து விட்டுறக்கூடாது. நம்ம திருப்பி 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 ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வந்து கண்டிப்பாக வந்து அது நடந்துடும். ஸோ வந்து இதை வந்து நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்க வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.